ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் த பியூட்டி கிராஃப்ட் சேனல். இன்றைக்கி நம்ம ஸ்லைமில் மேக்கப் திங்ஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். ஏற்கனவே நான் ஹோம்மேட் ஸ்லைம் செஞ்சு அதில் பிங்க் கலர் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஹோம்மேட் ஸ்லைமில் நம்ம மேக்கப் கிட்டில் சேர்க்க போகிறோம். ஹை ஷேடோவை தவிர மித்த எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இது எல்லாருக்குமே இந்த டாபிக் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஃபவுண்டேஷன் தான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன் நான். இது எல்லாமே எக்ஸ்பீரியான ப்ராடக்ட்ஸ் தான். நீங்கள் உங்களோட ஓன் ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். எக்ஸ்பீரியான ப்ராடக்ட்ஸ் தான் நானும் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் அதே யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நெயில் பாலிஷ் தான். நெயில் பாலிஷ் சும்மா கொஞ்சோண்டு அப்படியே அப்ளை பண்ணேன். ஏன்னா நம்ம கொஞ்ச நேரம் விட்டோம்னா அப்படி திக்காயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக கிளிட்டர் நெயில் பாலிஷும் நார்மல் நெயில் பாலிஷும் தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்மெல் ஸ்லைமில் கடைசியில் அந்த ஸ்மெல் வந்தது. நெக்ஸ்ட்டு லிப் கேர், லிப் பாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. அப்புறமேல் நெக்ஸ்ட்டு என்ன சேர்த்தேன்னா லிப்ஸ்டிக் தாங்க சேர்த்தேன். லிப்ஸ்டிக் இவ்வளோ சேர்க்கலாம். ஃபஸ்ட்டே இவ்வளோ சேர்த்தா ஒரு மாதிரி கையிலலாம் குட்டி குட்டியாக தெரியுன்றதுக்காக நான் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் எடுத்துட்டேன். அப்புறமேலு எடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி தான் பார்த்தேன். அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. அதனால தான் ரெட் நெயில் பாலிஷும் மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்புறமேல் மஸ்காராவும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, இப்போ எடுத்துட்டேன் இல்லையா, இப்போ எடுத்துட்டு அதை மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை எடுத்து கொஞ்சோண்டு மட்டும் வச்சுட்டு இதை மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நல்லா டார்க் ஷேடு வேறு, அதனால தான் நான் ரொம்ப போட்டோம்னா அப்புறம் மிக்ஸ் பண்ண முடியாது. எல்லாமே கையிலே ஒட்டிடும். அப்புறம் ஸ்லைமில் எதுவும் மிக்ஸ் ஆகாது. அதுக்காக தான் இது மாதிரி எடுத்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் கையில் ஒட்டியிருக்கு இல்லையா, நம்ம செஞ்சு முடிச்சு கடைசியில் பார்த்தோம்னா ஒன்றும் கொஞ்சம் கூட கையிலே ஒட்டலை. அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. நான் அது கிடச்சிதுன்னா நான் இன்னொரு இதில் போஸ்ட் பண்ணுறேன், இல்லாட்டி ஷார்ட் வீடியோலேயே போஸ்ட் பண்ணுறேன். அது விளையாடுற மாதிரி காட்டுறேன். இது ஹோம்மேட் மேக்கப் கிட் ஸ்லைம் அப்படின்னு நான் வச்சுருக்கேன். இந்த ஸ்லைமுக்கு பேர் நானே வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. ரொம்ப பட்டர் ஸ்லைம் மாதிரியே இருந்தது. ஸ்லைம்னா அப்படியே ஓடுறது மட்டும் ஸ்லைம் இல்லை, இதுவும் ஸ்லைம் தான். ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருந்தது நிஜமாலுமே. பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததுன்னா இதை நீங்கள் விளாண்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். ஓகே, நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அது நமக்கே தெரியுது. நீங்களே பார்த்தீங்கனாலே தெரியுது நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு. சூப்பரான ஒரு பிங்க் நியான் கலரில் வந்துருச்சு. ஓகே, தேங்க்யூ. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.